இன்னைக்கு டேட் ஜனவரி 3, 2026 டைம் இப்போ காலையில் ஒரு 10:45 ஆகுதுங்க. ரைட் நோ நம்ம வந்து திருவனந்தபுரத்தில் இருக்கோம். இன்னைக்கு இங்கிருந்து எங்கே போக போகிறோம், நம்ம வந்து திருச்சி போக போகிறோங்க. ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா நம்ம திருவனந்தபுரம் திருச்சி இன்டர்சிட்டி வந்து LHP வந்து கன்வெர்ட் பண்ணாங்க. அப்போ வந்து நம்மளால் ட்ராவல் பண்ண முடியலங்க இனாகரில். ஸோ வந்து ஒரு 2 வாரம் கழிச்சு நம்ம இப்போ ட்ராவல் பண்ண போகிறோம். வெல்கம் பேக் டு மதன் சேனி. என் கூட சேனிகள் சூப்பரான பயணத்துக்கு தயாராக மக்களே. வாங்க மக்களே, அப்படியே நம்ம வந்து திருவனந்தபுரம் சென்ட்ரலுக்குள்ளே போகலாம். வண்டி வந்து 2வது பிளாட்ஃபார்ம்லேருந்து 11:35 கிளம்புங்க. வாங்க அப்படியே உள்ள போகலாம். 3 மணி நேரம் 50 நிமிஷம் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. 10 நிமிஷத்தில் வந்துடும் சொன்னாங்க. நான் ஆர்டரே போட்டேன். அப்புறம் பார்த்தா ஃபுட்டு ரெடி ஆகல, இப்போ ரெடி ஆகிட்டு இருக்குன்றாங்க. ஸோ வந்து ஃபுட் அப்படியே வாங்கிட்டு இப்போ நம்ம அப்படியே வந்து பிளாட்ஃபார்ம் 2க்கு போயிட்டு இருக்கோங்க. எஸ்கலேட்டரில் ஏறி ஸோ டக்குன்னு போயிட்டு நம்ம கோச் எதுவும் அந்த கோச்சில் போயிட்டு ஏறிடலாம் வாங்க. நல்ல வேலை மக்களே, இதில் வந்து நான் வந்து ரிசர்வேஷன் பண்ணியிருக்கேன். செகண்ட் சீட்டிங்கில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். ரிலாக்ஸாக ட்ராவல் பண்ணலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து திருச்சியிலேருந்து திருவனந்தபுரம் வரைக்கும் இதே இன்டர்சிட்டியில் ட்ராவல் பண்ணியிருக்கோம் அன்ரிசர்வில். ஸோ இப்போ வந்து ரிசர்வேஷனில் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். சாப்பாடு வாங்கிட்டு பிளாட்ஃபார்ம் பார்த்து வந்து நம்ம கோச்சான D2க்கு வந்து உள்ளே வந்து நம்ம சீட் நம்பர் வந்து 84ங்க. ஃபுல்லாக வந்துட்டு இங்கேயே வந்துட்டு போட் பண்ணிட்டாங்க. நான் சார்ட் வேகன்சியில் பார்க்கும்போது திருநெல்வேலி வரைக்கும் நிறைய வந்து வேகன்ட் இருந்துச்சு. பட் கரண்ட் அவைலபிள் வச்சு திருவனந்தபுரம் டு திருநெல்வேலி நாகர்கோவிலில் வந்து புக் பண்ணியிருப்பாங்க போல். ஸோ அதனால் வண்டி வந்து ஃபுல்லாகிடுச்சு மக்களே. கொஞ்சம் நல்லாவே ஒரு 80% வந்து வண்டி வந்து ஃபுல்லாகிடுச்சு. அதனால் இங்கே வந்து வெளியே வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். பிரியாணி லைஃப்பில் பிரியாணி ஆர்டர் போட்டிருந்தேன். சிக்கன் பிரியாணி சூப்பராக இருந்துச்சு. 230 ரூபா வந்துச்சுங்க ப்ரைஸு. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. லேட்டாக வந்தாலும் வந்து ஒர்த்தாக இருந்துச்சுங்க. ஸோ வந்து வண்டி எடுக்கிறதுக்கு இன்னும் கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் தான் இருக்குது. வண்டி எடுக்கட்டும், நம்ம அப்புறம் உள்ளே போய் ஏறிடலாம். உங்களுக்கு சீட் லே அவுட் வந்து இப்படி தாங்க இருக்குது. அதாவது இப்போ வரக்கூடிய LHP எல்லாத்துலேயுமே வந்து இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. என்ன இது நல்ல லெக் ஸ்பேஸ் இருக்குங்க, சூப்பராக இருக்கும். என்ன ஒன்று கொஞ்சம் வந்து சாஞ்சு உட்காந்துட்டு அப்படியே வந்து ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுறத கொஞ்சம் வந்து கடுப்பாக இருக்கும். அது ஒன்று தான். கொஞ்சம் வந்து அந்த புஷ்பேக் சீட் மாதிரி கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். புஷ்பேக் சீட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அண்ட் சார்ஜிங் பாயிண்ட் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து குருவாயூர் திருவனந்தபுரம் வண்டியிலேயே நம்ம காட்டியிருப்பேன். ப்ளக் டைப்பு, USB டைப்பு, C டைப்பு எல்லாம் 3 டைப்பும் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து எந்த விதமான இஷ்யூம் இல்லை. வாட்டர் பாட்டில் ஹோல்டர் வந்து கீழே 3 கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து எல்லா ட்ரெயின்லையும் இருக்கிற மாதிரி அதே ஃபெசிலிட்டிஸ் தான் கொடுத்துருக்காங்க. வண்டி வந்து நல்லா நீட்டாக க்ளீனாக தொடச்சி வச்சுருக்காங்க. நம்ம மக்கள் வந்து கீழே குப்பையை போடாமல், அதுவும் அங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா டஸ்ட்பின், அதில் போய் குப்பையை போட்டாங்கன்னா இந்த வண்டி திருவனந்தபுரத்துலேருந்து திருச்சி வரைக்குமே வந்து நீட்டாக போகுங்க. லோக்கோலாம் முன்னாடி போய் பார்க்குறதுக்கு டைமே இல்லை மக்களே. இன்னும் கரெக்டாக வந்து 2 நிமிஷம் தான் இருக்குது வண்டி எடுக்கிறதுக்கு. நான் வந்து குருவாயூர்லேருந்து திருவனந்தபுரம் வரைக்கும் வரும்போது பார்த்தீங்கன்னா அரக்கோணம் வெப்சைட்டுடைய வேப் 4 தான் வந்து புல் பண்ணிச்சு. போன விளாகில் பார்த்துருப்பீங்க. சேம் அதே லோக்கோ தான் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் கேவல தெரிஞ்சது நான் உங்களுக்கு காட்டுறேன். 11:35 கரெக்டாக ஆன் டைமுக்கு திருவனந்தபுரம் சென்ட்ரல்லேருந்து நம்ம வந்து கிளம்பியாச்சு மக்களே. இங்கே வந்து நம்ம சென்னையிலேருந்து ட்ரிவாண்ட்ரம் வரைக்கும் வந்த மெயில் வந்து நின்றுட்டுருக்குங்க. நம்ம சேரன் சூப்பர் ஃபாஸ்ட்டுடைய ரேக் ஷேரிங் வேப் 7 போட்டு வந்திருக்கு. இந்த லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா எர்ணாகுளம் ஷேட்டோடைய ஆல்கோ நின்றுட்டு இருக்குது. என்னென்ன மக்களே, நமக்கு வந்து திருவனந்தபுரத்துலேருந்து நமக்கு நாகர்கோவில் வரைக்கும் வந்து சிங்கிள் லைன் தாங்க. அதனால் வந்து வண்டி வந்து எங்கேயா கிராசிங்கில் ஆப்போசிட்டில் வந்துச்சுன்னா நம்ம வண்டி வந்து நின்று தான் போகும். இப்போ தான் வந்து டபுளிங் ஒர்க் வந்து போயிட்டு இருக்குது இந்த லைனில். டபுளிங் ஒர்க் முடிஞ்சது அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு எப்பவும் போல் நமக்கு வந்து பறந்தடிச்சிட்டு போயிடலாம். மெதுவாக அப்படியே திருவனந்தபுரம் சென்ட்ரல்லேருந்து நம்ம வந்து வெளியே வந்தாச்சுங்க. இனி அடுத்த ஹால்ட் வந்து நமக்கு வந்து குளித்துறை தான் அடுத்த ஹால்ட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த லைனில் வந்து டபுளிங் ஒர்க் நடக்குதுன்னு சொன்ன பார்த்தீங்களா, அதுக்கான வேலைகள் வந்து போயிட்டு இருக்குதுங்க. சேம் வேப் 4 தாங்க. அதே அரக்கோணம் ஷெட்டுடைய வேப் 4 தான் வந்து நம்ம வந்து புல் பண்ணி கூட்டு போயிட்டு இருக்கு. சேம் லோகோ தான் நமக்கு வந்து திருச்சி வரைக்கும். திருவனந்தபுரம்லேருந்து கிளம்புனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பீடு வந்து 85லேருந்து 90 வரைக்கும் வந்து போயிட்டு இருக்காங்க மக்களை. கன்சிஸ்டண்ட்டாக இதே ஸ்பீடு தான் ரொம்ப நேரமாக போயிட்டு இருக்காங்க. எப்பா மக்களே, குளித்துறையில் நல்ல கூட்டங்க, சரியான கூட்டம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் அன்ரிசர்வ்டுன்னு நினைக்கிறேன். ஸோ குளித்துறை வந்துட்டோங்க. இனி அடுத்த ஹால் வந்து நாகர்கோவில் டவுன் தான். குளித்துறையில் வந்துட்டு நல்ல ஒரு கூட்டம் வந்து போர்டிங் இருந்தாங்க மக்களே. நம்ம வண்டியில் வந்து மொத்த கோச் எவ்வளோ கொடுத்துருக்கான்னு பார்த்தீங்கன்னா அன்ரிசர்வ் மட்டுமே வந்து கிட்டத்தட்ட 13 அன்ரிசர்வ் கோச் இருக்குங்க. 4 செகண்ட் சிட்டிங் கோச் இருக்குது, D1லேருந்து D4 வரைக்கும். அதுபோக வந்து ஒரு AC சேர் கார் இருக்குது, ஒரு SLRD இருக்குங்க. இதான் வந்து நம்மளுடைய திருவனந்தபுரம் திருச்சி இன்டர்சிட்டியோடைய ஃபுல் கோச் காம்போசனுங்க. ஸோ வந்து வண்டி வந்து எடுக்க போகிறாங்க. ஆல்மோஸ்ட் வந்து எல்லா க்ரௌடும் வந்துட்டு போட் பண்ணிட்டாங்க. வரும்போது எவ்வளோ கூட்டம் இருந்துச்சு இப்போ பாருங்கள். பிளாட்ஃபார்ம் எம்டி ஆயிடுச்சு. நல்லா வந்து தென்னை மர தோப்புக்கு நடுவில் இருக்க மாதிரி இருக்குங்க ஸ்டேஷன். வெளியே வந்தோன்னா பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து அட்மாஸ்பியர் மாறிடுச்சு. அடுத்து வந்து ஜங்ஷன் வந்து இந்த வண்டி வந்து போகாதுங்க. நாகர்கோவில் ஜங்ஷன், நாகர்கோவில் டவுன் தான் போகும். நாகர்கோவில் டவுன்லேருந்து அப்படியே வந்து லெஃப்ட் எடுத்து உங்களுக்கு திருநெல்வேலி லைன் வந்து ஜாயின் பண்ணிடுவோங்க.
நாகர்கோயில் டவுன் வந்தோன்னு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டீ போர்டிங் மக்களே. அதுக்கப்புறம் வந்து கோச் வந்து ஆல்மோஸ்ட் வந்து காலி ஆயிடுச்சுங்க. இனி இதுக்கப்புறம் வந்து இந்த சீட் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து திருநெல்வேலி போய் வந்து ஃபுல்லாயிருங்க. திருநெல்வேலி டு திருச்சி கம்ப்ளீட் ஆக்குபைடு. இந்த வண்டியில் வந்து டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் நான் வந்து தட்கல்ல தாங்க போட்டேன். ஏன்னா வந்து வெயிட்டிங் லிஸ்ட் வந்து கிட்டத்தட்ட 60 கிட்ட இருந்துச்சு. அதனால் தட்கல்ல தான் போட்டேன். இதுக்கு வந்து தட்கல்ல வந்துட்டு நமக்கு வந்து திருவனந்தபுரத்து வந்து திருச்சி வரைக்கும் எவ்வளோ ப்ரைஸ் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 215 ரூபா வந்துச்சுங்க ஒரு ஆளுக்கு. ரைட் நவ் நாகர்கோயில் டவுன்லேருந்து கிளம்பியாச்சு மக்களே. அடுத்து வந்து நம்ம கேபின்லேருந்து அப்படியே லெஃப்ட் எடுத்துருவோம். அடுத்த ஹால்ட் வந்து நமக்கு வள்ளியூருங்க. மணி வந்து 1 மணி ஆகுது. வெயில் போட்டு தாளிச்சு எடுக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா எந்த வண்டி நிற்குதுன்னா நாகர்கோயிலேருந்து மட்கான் போகக்கூடிய வண்டின்னு சொல்லி போட்டிருக்குது. நாகர்கோயில் டு மட்கான் ஏதாவது வண்டி ஓடுதா என்ன எனக்கு தெரியலையே மக்களே. உங்களுக்கு யாராவது தெரிஞ்ச கீழே வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. ஏதாவது ஸ்பெஷல் வண்டி ஏதாவது ஓடுதா? ஆடுறான் பாருங்க எங்கள் பையன். ஆட்டங்கள் தான், ஒரே ஆட்டங்கள் தான். நாகர்கோயில் டவுன்லேருந்து டிபார்ட் ஆனதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்துட்டிங்கன்னா பயங்கரமான வியூங்க. சூப்பராக இருக்குது. அந்த சைடு வந்து அப்படியே வந்து ஹாட்டாக இருக்குது. அதுவே வந்துட்டு இந்த சைடு பார்த்தீங்கன்னா செம கூலாக சில்லுன்னு இருக்குது. செம்மையாக காற்று வீசுது. ஆஹா மக்களே, எனக்கு கண்ணுக்கு எதிரில் இருக்கிற வியூ பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகுங்க. சத்தியமாக சொல்கிறேன், ஈடியனே இல்லை. அதை நீங்களே பார்த்துக்கோங்க எவ்வளோ அழகுன்னு. வாவ் வாவ் வாவ். ஃபுல்லாக வந்து வயல்வெளி மக்களே. அப்படியே நீட்டாக இருக்குது. நம்ம பாஷையில் சொல்லணுன்னா பச்சை போர்வை எடுத்து அப்படியே போத்து நாப்பில் இருக்குதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஐயோ சான்ஸே இல்லை பாருங்கள். கேபினில் வந்து ஆப்போசிட்டில் வரக்கூடிய திருச்சி திருவனந்தபுரம் இன்டர்சிட்டி வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்குங்க. ஸோ அந்த வண்டி பார்ப்போமா? அதுவும் சேம் வேப்போரோட தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு. முன்னாடி வந்து எல்ஹெச்பியாக வந்து நமக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து ஒரு சைடு ரேக் மட்டும் தாங்க வந்து நமக்கு வந்து எல்ஹெச்பியாக கொடுத்தாங்க. இன்னொரு சைடு வந்து ஐசிஎஃபாக தான் ஓடிட்டு இருந்துச்சு. இங்கே ஆப்போசிட்டில் நிற்குது பார்த்தீங்களா இந்த எல்ஹெச்பி. இதுதான் வந்து புதுசாக வந்து கொடுத்துருக்கக்கூடிய எல்ஹெச்பி. நேற்று தான் வந்து ஃபஸ்ட் ரன்னாக வந்து குருவாயூர்லேருந்து திருச்சியை நோக்கி போயிருக்கு. இதோ புது பெட்டி உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எப்படி மின்னுது அப்படின்னு. இங்கே பாருங்க. வாவ். எல்லாம் இங்கே பாருங்கள் 26 மேனுஃபேக்சரிங் மக்களே. இது 26 மேனுஃபேக்சரிங். 26/02 போட்டிருக்கு. பிப்ரவரி மாதம் மேனுஃபேக்சரிங் பண்ண மாதிரி காட்டியிருக்காங்க. இப்போ தானே ஜனவரியே பிறந்திருக்கு. இனி அடுத்த ஹால்ட் வந்து நமக்கு வந்து வள்ளியூர் மக்களே. ஸோ போய்க்கோங்க. சீட்டில் உட்காந்துட்டு வள்ளியூரில் பார்க்கலாம் க்ரௌடு ஏறுறாங்களா எப்படி என்ன இது. அவர் வந்து விஜிலன்ஸ் திருநெல்வேலி ஜங்ஷனுடைய பிளாட்ஃபார்ம் நம்பர் 3ல் அரைவ் ஆகிட்டு இருக்கோங்க. திருநெல்வேலியில் சரியான க்ரௌட் வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க மக்களே. போர்டிங்க்கு அன்ரிசர்வ் ரிசர்வேஷன் எல்லாத்துக்குமே. நீங்கள் பார்க்கலாம் க்ரௌட் எவ்வளோ இருக்காங்க அப்படின்னு. திருநெல்வேலி வந்து ஒரு 5 நிமிஷம் நம்ம ஏர்லியாக வந்து இப்போ அங்கேருந்து கிளம்பியாச்சுங்க. எங்கள் திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வாட்டர் ரீஃபில்லிங் நடந்துச்சு. அதனால் வந்து வண்டி வந்து 10-15 நிமிஷம் இங்கே தான் நின்றுச்சு. கோச் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் திருநெல்வேலியில் நமக்கு வந்து ஃபுல்லி வந்து ஜாம் பேக் ஆகிடுச்சு. எல்லா சீட்டுமே வந்து ஆக்குபைட் ஆகிடுச்சு. நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா டெய்லியுமே ஆப்ரேட் பண்ணக்கூடிய ட்ரெயினுங்க. இது வந்து டெய்லியும் காலையில் வந்து 11:35 திருவனந்தபுரம்ல எடுத்து இங்கே திருச்சி எத்தனை மணிக்கு போகணும்னு பார்த்தீங்கன்னா நைட்டு 7:45 திருச்சி போய் சேரும் மக்களே. இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஹால்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கோயில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், மணப்பாறை இந்த மாதிரி ஹால்ட் வந்து கொடுத்துருக்காங்க. வாஞ்சிமணி வந்து ஹால்ட் வந்து கிடையாதுங்க. திருநெல்வேலியிலேருந்து ஒரு அழகான ஒரு டிபார்ச்சர். என்ன நல்லா மத்தியானத்தில் கிளம்புறோம். வாவ் மக்களே, ஃபேவரட் க்ரீன் கலர் ஆல்கோங்க பொன்மலை ஷர்ட்டுடையது. ரொம்ப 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 பிடிக்கும். இந்த ட்ரெயின் புக் பண்ணுறது ஓகே.
மதுரையில் பார்த்தீங்கன்னா நம்ம கோச்சிலேருந்து நிறைய பேர் வந்து டீபோர்ட் பண்ணிட்டாங்க. போர்டிங்கும் ஓரளவு ஏறிட்டாங்க. வண்டி கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுச்சுங்க. 40க்கு வந்து 45 கிளம்பணுங்க. மணி வந்து 4:45க்கு மேலே ஆச்சு. வாட்டர்லாம் ரீஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். மதுரையில் வந்து நீங்கள் இறங்கிங்கன்னா ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்றது பக்காவான டைம் மக்களே. கரெக்டாக ஈவினிங் டைமு டீ காஃபி எதுனாலும் வாங்கிக்கோங்க. அங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆவினில் உள்ள பாதாம் மில்க் வந்து அங்கே வந்து சேல் பண்ணியிருக்காங்க. அது கூட வாங்கினா வாங்கிக்கோங்க. ஆவினில் போயிட்டு பாதாம் பால் வாங்கி குடிக்கலான்னு போனால் அங்கே போனால் சர்வர் இஷ்யூங்க. கூகுள் பேவை நம்பி எதுவுமே பண்ணக்கூடாது போல். உள்ள காசு எடுக்கலாம் வரக்குள்ள பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்துட்டாங்க, வாங்க முடியவில்லை. நல்ல ஒரு ஈவினிங் வேலையில் மதுரையிலேருந்து டிபார்ட் ஆகி வெளியே வந்துட்டு இருக்கோங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா வைகை பிரிட்ஜுக்கிட்ட வந்தாச்சு. சாயங்கால நேரத்தில் அந்த பிரிட்ஜு மேலே ட்ராவல் பண்ணுற அந்த சுகம் இருக்கே சூப்பராக இருக்குங்க. அதுவும் பேரலாக ரோடு போகுமா இந்த சைடு, அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. வாங்க பார்ப்போம். வைகை பாலம் வந்தாச்சு மக்களே. வாவ், லோக்கோடைய ஹார்ன் நீங்கள் கேட்குது, உங்களுக்கு கேட்குதா? வைகையில் தண்ணி போகலாம் மக்களே, லைட்டாக போகுது இந்த ஓரத்தில். ஆனால் எப்போவுமே வைகையில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து பெரும்பாலும் போகிறதே இல்லைங்க. என்ன காரணம்னே தெரில. அது இங்கே பாருங்களேன் எவ்வளோ டர்ட்டியாக இருக்குது பாருங்கள். தண்ணி ரொம்ப டர்ட்டியாக இருக்குது மக்களே. ஐயோ பார்க்கவே முடியலங்க, அப்படி இருக்குது. கோச்சுக்காதீங்க மதுரை மக்களே, இருக்கிறதா நான் காமிச்சேன். ரொம்ப வந்து சுத்தம் இல்லாமல் இருக்குதுங்க. ஒரு சில ட்ரெயின் ரூட்ஸ்லாம் இருக்குங்க. அது வந்து நம்ம எத்தனை வாட்டி ட்ராவல் பண்ணாலுமே வந்து அந்த ரூட்லாம் சலிக்கவே சலிக்காது. அந்த வகையில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ரூட்னு பார்த்தீங்கன்னா இந்த மதுரை டு திண்டுக்கல் ஸ்ட்ரெச்சுங்க. உங்களுக்கு ஸ்பீடும் சரி வியூஸும் சரி தரமாக இருக்கும். ரெண்டுமே அந்த ட்ராக் சவுண்டு எல்லாமே அல்டிமேட்டாக இருக்குங்க இந்த ஸ்ட்ரெச்சில். அங்கே என்னத்தையோ பயங்கரமாக போட்டு எரிக்கிறாங்க. நல்லா கருப்பு கலரில் போக வருது. எண்ணத்தை போட்டு எரிக்கிறாங்கன்னு தெரில. இது வந்து மயிலாடுதுறையிலேருந்து செங்கோட்டை போகிற வண்டி. நம்மளுக்கு ஓரங்கட்டி நிற்க வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நாகர்கோவில் சென்னை எக்மோர் வந்தே பாரத் வந்து ஓவர்டேக் பண்ண போகுதுன்னு நினைக்கிறாங்க. அந்த மெயின் லைன் சீனில் வந்து க்ரீனில் இருக்குது. இப்போ இன்டர்சிட்டி எத்தனை நாள் எங்கள் அமிர்தாவை நிற்க வச்சு நீ ஓவர்டேக் அடிப்பா. இன்னைக்கு பாரு ஒன்றை ஓவர்டேக் பண்ணுறதுக்கு ஒரு வண்டி வந்துட்டு இருக்கு. சார் வந்தே பாரத்தை போய் 10 நிமிஷம் ஆகுது சார், விடுங்க சார். மதுரை தாண்டி உங்களுக்கு கூடல் நகர் தாண்டினோடனே சமையல் இருக்கும் கூடல் நகருக்கு நடுவில் இந்த சைடு பேரலல் ரோடு வரும். நமக்கு லெஃப்ட் சைடு ஏதோ சொல்லணும்னு வந்துருச்சு பாருங்களேன். இந்த பறவை ஏரியா கிட்ட வரும். உங்களுக்கு வந்து எத்தனை பேர்த்துக்குங்க இந்த வியூ வந்து பார்த்துட்டே வந்து ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறது பிடிக்கும். நான் வந்து பஸ்ஸில் வந்து அந்த சைடு நான் போனாலும் வந்து ஏதாவது ஒரு ட்ரெயினாவது இந்த ட்ராக்கில் வந்துடாதா பாத்திர மாட்டோமா அப்படின்னு சொல்லி ஒரு ஏக்கத்துலேயே நான் ட்ராவல் பண்ணுவேன். என்ன மாதிரி மைண்ட் செட்டில் நீங்கள் எத்தனை பேர் நீங்களும் ட்ராவல் பண்ணுறீங்க? ஆனால் உங்களுக்கு சோழவந்தான்லாம் தாண்டி வாடிப்பட்டிலாம் நெருங்கும்போது பார்த்தீங்கன்னா வயல்வெளிலாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. திண்டுக்கல் வந்துட்டாங்க. திண்டுக்கல்லில் நிறையா வந்து அன்ரிசர்வ் பேசஞ்சர்ஸ் வந்து நம்ம கோச்சில் வந்து போட் பண்ணிட்டாங்க. நிறையா கூட்டம் எல்லாமே திருச்சி போகிற கூட்டமாக தான் இருக்குங்க. திண்டுக்கல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரிட்டானியா கேக் ஒன்று வாங்கியிருக்கேன். வந்து பயங்கரமாக பசிக்க ஆரம்பிச்சிச்சு. காலையில் 11 மணிக்கு நான் ட்ரெயினில் உட்காந்து பிரியாணி லைஃப்பில் வாங்கி சாப்பிட்டது தான். அதுக்கப்புறம் எதுவுமே சாப்பிடல. சரி சாப்பிட்டு போய் நம்ம ட்ராவல் வந்து கண்டினியூ பண்ணலாம். அடுத்து வந்து மணப்பாறை ஒரு ஹால்ட் தாங்க இருக்குது நடுவில். நான் மணப்பாறை ஸ்கிப் பண்ணாலும் பண்ணிடுவேன். ஏன்னா தலை பயங்கரமாக வலிக்குது. தூங்கிட்டேன்னா வந்து ஸ்ட்ரைட்டாக திருச்சியில் பார்க்கலாம், அப்படி இல்லைனா மணப்பாறையில் பார்க்கலாம்.
திருச்சி வந்தாச்சு மக்களே. ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம பிஃபோராகவே வந்துட்டோம். பக்கத்தில் வந்துட்டு ஒரு சார் வந்திருந்தாரு. நான் அவர் கூட அப்படியே பேசிட்டு வந்ததில் டைம் போனதே தெரில. உங்களுக்கு திண்டுக்கல் திருச்சி எப்படி இருந்துச்சுனே தெரியல. அப்படியே பேசிட்டே வந்தாச்சு. சீரியஸ்லி பயணம் வந்து ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. LHP கோச்சில் நம்ம திருவனந்தபுரம் திருச்சி இன்டர்சிட்டியில் சூப்பராக நம்ம பயணம் வந்து முடிச்சாச்சுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம்.